ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்ச் பண்ணணுன்னு பார்க்கலாம். அவங்க நல்லா சுட சுட ஆவி பறக்க சிக்கன் பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. பசங்களாம் ஊர்லேருந்து வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிரியாணி பண்ணியாச்சு. ஏன்னா அவங்க சாட்டர்டேவே ஊருக்கு போகிற மாதிரி பிளான் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோவே லேட்டாக தான் போடுவேன்னு நினைக்கிறேன். அவங்களாம் ஊருக்கு போனதுக்கப்புறமா தான் பசங்களும் பசிக்குது சொன்னாலும் அதனால் வந்து பார்த்திங்கன்னா தம்மு உடைச்சாச்சு. சூப்பராக வந்து வந்திருக்கு உதிரி உதிரியாக. அதுக்கப்புறம் தயிர் பச்சடி, முட்டை, தவா தந்தூரி தான் பண்ணியிருக்கேன். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா பசங்க வரும்போதெல்லாம் சிக்கன் 65 தான் பண்ணியிருக்கேன். இதான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா தவா தந்தூரி பண்ணியிருந்தேன். ஒரு கோழி ஃபுல்லாகவே அப்படியே வாங்கி கொஞ்சம் பிரியாணிக்கு கொஞ்சம் தவா தந்தூரிக்கு மாதிரி பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.